டே உனக்கு கொஞ்சம் தெரியுமா, இன்றைக்கி தான் அட்டாக். ஆமாண்டா ரோபோ ரெடியா? நான் ரெடி. என்ற பாஸ் ஒன்றும் காணும் தெரிலடா. நான் வந்துட்டேன். பாஸ் நீங்கள் வழக்கமாக காலையில் எழுந்திரிச்சோன்னே டைலாக் சொல்லுவீங்க. எபிசோட் ஸ்டார்ட் ஆனே டைலாக் சொல்லுவீங்களா? சொல்லுங்கள். சொல்லிட்டா போகுது. ஃப்ரெண்ட்ஸ், போன எபிசோட் 1, 2, 3, 4 பார்க்காதவங்க பார்த்து வந்துடுங்க. இந்த எபிசோடில் ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங். ட்ரைனிங் ஆமாண்டா. ஏன் பாஸ் ட்ரைனிங் போட்டிங்க? உங்களை நம்பியெல்லாம் மிஷினில் இறங்க முடியாது, அதுதான். சரியா? ஓகே பாஸ். அடுத்த எபிசோட் ட்ரைனிங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே பாஸ். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ட்ரை பண்ணிட்டு வாங்க ட்ரைனிங்கை. ஓகே பாஸ். உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு லேப் இருக்கும். பாஸ் நீங்கள் எப்போ பாஸ் கட்டினீங்க? டெக்னாலஜிடா. ஓகே பாஸ்.